அஸ்ஸலாமு ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சிக்கிமா சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டிஷ் வந்து உருளைக்கிழங்கு வறுவல் தான். அது வந்து எந்த கிழங்குல செஞ்சுருக்கேன்னா பேபி பொட்டேட்டோவில் நான் செஞ்சுருக்கேன். பேபி பொட்டேட்டோ உருளைக்கிழங்கு வறுவல் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். சாம்பாருக்கும் ரசத்துக்கும் ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். நீங்கள் வேறு எந்த டிஷ்ஷுமே செய்ய தேவையில்லை, இதுவே செஞ்சு சாப்பிட்டாலே போதும், நல்லாயிருக்கும். அதுக்கு வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அதுக்கு வந்து நான் ஒரு 18 உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன். எடுத்து 2 ரெண்டாக உரிச்சிட்டு 2 ரெண்டாக கட் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் இந்த மசாலா ஐட்டம்லாம் சேருங்க. வேறு ஒன்றுமே தேவையே இல்லை. வெறும் மிளகாத்தூள் தான், தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். உப்பு வந்து ஒரு கல் கூட போட்டுக்கோங்க, அப்போ தான் நல்லா சுருக்குன்னு இருக்கும். நல்லா உப்பு வந்து தேவையான அளவு போட்டுக்கிறேன். அதுக்கு வந்து கொஞ்சம் மசாலாலாம் அதில் ஒட்டணுன்றதுக்காக ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி தெளிச்சுக்கிறலாம். தண்ணி தெளித்து நல்லா